எவ்ரிவன் வெல்கம் பேக் டு மை சேனல். நானும் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க, அதாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ப்ரெக்னன்சி டைமில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நெஞ்செரிச்சை கண்டிப்பாக இருக்கும். அந்த நெஞ்செரிச்சை கொஞ்ச நாளில் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ட்ரை காஃபாக வறட்டு இருமை விடாமல் கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும். அதனால் நம்மளால் படுக்க முடியாது, நிம்மதியாக தூங்கவும் முடியாது. அதுவே ரொம்ப ஒரு தொல்லை மாதிரி இருக்கும் அந்த சமயத்தில். அப்போ அந்த சமயத்தில் நீங்கள் டாக்டர்கிட்ட போய்ட்டு டேப்லெட் கேட்டால் கூட அவங்க டேப்லெட் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன செஞ்சால் அந்த வறட்டு இருமல் சரியாகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அது போக வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது அந்த வறட்டு இருமல், அதாவது ட்ரை காஃபை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 3 மிளகு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு 5 மிளகு எடுத்துக்கோங்க. 5 மிளகும் 2 ஏலக்காயும் நல்லா நச்சுட்டு நீங்கள் வெறும் வாயில் போட்டு அதை மெல்லமாக நீங்கள் மென்று அந்த ஜூஸை மட்டும் நீங்கள் வாயில் வச்சு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட அதை நீங்கள் சப்பி சாப்பிட்டீங்க, அதை அப்படி குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வறட்டு இருமல் சரியாகும். நீங்கள் அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ப்ரெக்னென்ட் லேடிஸுக்கு மட்டும் கிடையாது, நார்மலாக வறட்டு இருமல் சளிக்கு வரும்ல, அவங்களும் இதை ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.